Hey guys, welcome to our first video. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள் ஸ்டோரேஜ்க்காக யூஸ் பண்ணுற கண்டெய்னர்ஸை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் ப்ளஸ் ரிவ்யூ கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இதோட பில்ட் குவாலிட்டி பார்ப்போம். இது வந்து பிளாஸ்டிக் மேடு தான், பட் ஹனிகோம் டிசைன்ஸோட மூடியில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு பேக்கில் 6 பாக்ஸஸ் இருக்கும். ஸோ இதில் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பட் 6 பீஸுன்றனால நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா $319 வருது. அமேசானில் பை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அதே மாதிரி பின்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் பை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். See you in next video. Yeah.